ஒரே அடமலையாக இருக்குக்கா, ஏதாவது லட்சுமி அக்கா ஏதாவது வச்சுதாக்கான்னு. தம்பி நான் இப்போ வாரலான்ட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா கையில் கோழியோட வரேன். என்னக்கான்னா பக்கத்து வீட்டு கோழி வந்து தம்பி என்ன ஆச்சு தெரில, ஒரு மாதிரியே நினச்சி பார்த்தேன் நம்ம வீட்டில். அந்த ஆள் தலையை திருக்கி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா. சரிக்கா என்ன இதாக இருந்தால் என்ன பிரச்சனையை மறுபடி பார்ப்போம். இப்போ சமைச்சு சாப்பிடுன்ட்டு வச்சு வெளுன்ட்டு வெளுத்துருவோம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி நாட்டுக்கோழி அருமையான பார்த்திங்கன்னா லட்சுமிக்கா கை பக்குவத்தில் சமைக்க சொல்லிட்டேன். சரில தம்பி இப்போ சமைச்சு தரலன்ட்டு வெங்காயம் எல்லாம் வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நார்மலாக உப்பை போடுங்க அப்படின்னு. சரிக்கா அப்படின்ட்டு சரில தம்பி அப்படின்ட்டு வதக்குனாங்க. மறுபடி பார்த்திங்கன்னா கறியையும் போட்டு கொதிக்க விட்டா மனம் தாங்க முடியல. நம்மளுக்கு மூக்கிலேருந்து நாய்க்கு வர சொல்லி ஆரம்பிச்சிட்டு அந்த வச்சு வெளுன்னு வெளுத்துட்டேன். செமையாக இருந்து. நீங்களும் இந்த மாதிரி திருட்டு கோழி கறி சாப்பிட்றீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் வந்துட்டோம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பார்க்கலாம்.